Yeah. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 7 ஸ்கில். நான் உங்கள் ரெமி. இன்றைக்கான வீடியோவில் இந்த 8 inch சப்வூஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ZIPP அப்படிங்கிற பிராண்டுக்கிட்ட இருந்து. நம்ம சேனலில் ஆல்ரெடி இதே பிராண்டோட 8inch சப்வூஃபர் அன்பாக்சிங் பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்க பார்த்தீங்கன்னா லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சப்வூஃபர் அட்டைப்பெட்டியை விட்டு தூக்கிடலாம். இதே கம்பெனிலே நார்மல் ஸ்பீக்கரும் 8 inchல வருது. ஸோ சப்வூஃபராக நார்மல் ஸ்பீக்கரான்னு பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. இப்போ நம்ம கவரை விட்டு எடுத்துடலாம். ஒரு நல்ல லுக்கில் ஒரு சப்வூஃபர் 8 inchல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம 8 inch இப்போ 90 யூஸ் பண்ணுவோம். இப்போ 90க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிப்பு எதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லாயிருக்கு நான் யூஸ் பண்ண வரைக்கும். வீடியோட தொடக்கத்திலே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சப்வூஃபரோட ப்ரைஸ் வந்து கமெண்ட்டில் கேட்காதீங்க. ஸோ பர்சனலாக வாட்ஸ்அப் போவாங்க, நான் உங்களுக்கு அங்கே ஆன்சர் பண்ணுறேன். ஸோ கமெண்டில் போடுறதுனால பார்த்தீங்கன்னா செல்லர்ஸ்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படுறாங்க. ஸோ என்கிட்ட சொன்னாங்க, அதனால தான் நான் வந்து கமெண்ட்டில் இன்னுமே ப்ரைஸ் சொல்ல போகிறதில்ல. இந்த சப்வூஃபரோட லோடு இம்பெடன்ஸ் பார்த்தீங்கன்னா 8 ohms வரும். இந்த சப்வூஃபரை நீங்கள் 80 watts வரைக்கும் நீங்கள் ரன் பண்ணலாம். வழக்கம் போல் பாக்ஸில் ஃபிட் பண்ணிடலாம் சப்வூஃபரை. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த சப்வூஃபருக்கான பாக்ஸு. இந்த சப்வூஃபர் பாக்ஸோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வீடியோலேயே டிஸ்ப்ளே பண்ணிடுறேன். ஓகேங்க, சப்வூஃபரை பாக்ஸில் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரூ போடுறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சப்வூஃபர் பாக்ஸுக்கான ஸ்பீக்கர் டெர்மினல். இந்த சப்வூஃபரில் பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணால் நம்ம ஒயரை இன்சர்ட் பண்ணி லாக் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க டெர்மினல். பட் நம்ம பார்த்திங்கன்னா உள்ளாரையே நம்ம அப்படியே சால்டர் பண்ணிட போகிறோம். ஏன்னா அந்த சப்வூஃபர் பார்த்திங்கன்னா வண்டிக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ வண்டி கொழுங்கும் போது கண்டிப்பாக ஒயர் வெளியே வந்துடும். அதேமாதிரி இந்த ஸ்பீக்கர் டெர்மினல்லையும் பார்த்திங்கன்னா நம்ம ஒயர் கனெக்ட் பண்ண போகிறதில்ல. இதில் ட்ரில் பண்ணி ஒயரை வெளியே தான் எடுத்து வர போகிறோம். இது அந்த ஹோலை பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணுறதுக்குனா ஒரு டம்மி மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம் அந்த ஸ்பீக்கர் டெர்மினலை. சப்போஸ் நான் சொல்கிறது எதுவும் புரியாமல் இருந்ததுன்னா வீடியோ பாருங்கள், வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் டெர்மினலில் நம்ம எந்த ஒயரையுமே ஜாயின் பண்ணாமல் அதில் ஒரு ஹோல் மட்டும் போட்டு ஒயரை நம்ம இன்சர்ட் பண்ணி ஸ்பீக்கர் பாக்ஸில் கொண்டு போயிடுறோம். ஸோ அந்த ஸ்பீக்கர் டெர்மினல் வெறும் டம்மி தான், சும்மா அந்த ஹோலை க்ளோஸ் பண்ணுறது மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. அதே மாதிரியும் நம்ம சப்வூஃபரில் ஸ்பீக்கர் டெர்மினல் பார்த்திங்கன்னா புஷ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதில் நம்ம கனெக்ட் பண்ணாமல் டேரெக்டாக நம்ம சால்டர் பண்ணிடுறோம். ஸோ வண்டிங்களுக்கு இப்போ நம்ம யூஸ் பண்ணுறதுனால எங்கேயுமே லூஸ் கான்டாக்டாக இல்லை ஒயர் வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஆடி ஆடி குலுங்கி ரிமூவ் ஆகிறதுக்கு நமக்கு வேலை இருக்காது, இந்த மாதிரி நம்ம சால்டர் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயரை நம்ம கனெக்ஷன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஸ்பீக்கரை பாக்ஸில் ஃபிட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஓகேங்க, ஸ்க்ரூ பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆடியோ டெஸ்டிங் போயிடலாம். ஆடியோ டெஸ்டிங்கை இயர்ஃபோன் போட்டு கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.